ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எப்படி கோலிவுட்டில் இப்போதைக்கு டாக் ஆஃப் தி டாபிக் வந்து துணிவு படத்தோட ரிலீஸோ அதே மாதிரி இன்டர்நெட் யூஸ் பண்ணுறவங்க, குறிப்பாக ட்விட்டர் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இலான் மஸ்க் தான் டாக் ஆஃப் தி டாபிக் உலகம் முழுக்க, இல்லையா ஜனனி? ஆமாம் பாப். ஸோ அவர் சொன்னார், வெளியே இருந்து சொன்னார். இப்போ அதை உள்ளே வந்து செஞ்சு காட்டுறாரா அப்படிங்கிறத பார்க்கலாம். பிகாஸ் வெளியே இருந்து நிறைய ஃபீட்பேக் நம்ம கொடுப்போம், அது களத்தில் இறங்கி செய்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆமாம், அது ஒரு கெத்து இல்லை மனுஷன். ஆனால் ஜாலியாக விளாட்றாருங்க, எதை நினைச்சாலும் பண்ணிடுறாப்ல. ஆமாம், தி பேர்ட் இஸ் ஃப்ரீடு அப்படின்னு போட்டாரு. அது என்ன ஒரு நக்கல்ல சர்க்கஸம் அவருக்கு வந்து ஈஸியாக வரும். ஆமாம், கரெக்டாக. ஆனால் ஒரு சில விஷயங்களில் அவர் சொல்கிறதுல நியாயமும் இருக்குது. குறிப்பாக அவர் வந்து ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்குது பாட்ஸ், ஃபேக் ஐடிஸ் வந்து ட்விட்டரில் ஜாஸ்தி இருக்குது. ஸோ அது வந்து ஒரு மிஸ்கைட் பண்ணுது எல்லாத்தையுமே. ஈஸியாக ட்விட்டரில் வந்து எதை வேணால் ட்ரெண்ட் பண்ணலாம், ஒரு முக்கியமான விஷயத்துக்கு திடீர்னு ட்ரெண்டிங் கொண்டு வந்துடலாம், அது ஒரு நியூஸ் ஆக்கலாம். ஸோ இது அவர் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டுருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி? ஆமாம், நிறைய விஷயங்களில் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் என்னென்னா இப்போவும் அவர் எடுத்ததுக்கப்புறமா அவர் என்ன போட்டிருக்காருன்னா, இதை வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக மாற்றணும், அதுக்கான முயற்சி எடுப்போம், பட் அதுக்கு நான் வந்து உறுதியளிக்க முடியாதுன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. சரி, என்னென்னா என்ன இருந்தாலும் நம்ம வந்து மாற்றம் வந்து நல்ல விஷயம்தான், அது எந்த அளவுக்கு செயல்படுத்த முடியுங்கிறது அதில் ஒரு ஹர்டில் இருக்குது. பட் நமக்கெல்லாம் இந்தியன்ஸுக்கு வந்து வருத்தமான விஷயம், இந்தியன் ஒரு சிஓ இருந்தார் ட்விட்டர் மாதிரி ஒரு பெரிய சோஷியல் மீடியா பேஜ். என்ன வருத்தமான, ஒரு வருஷம் கூட அவர் இல்லைங்க. 2021 தான் சிஓ ஆனார், ஒரு வருஷத்துக்குள்ளே போயிட்டாரு அப்படிங்கிறது வருத்தமாக இருக்குது. அதுதான் கொஞ்சம் கஷ்டம் இல்லை? இது எந்த அளவுக்கு பாதிக்கும், இந்தியா நிறையா பெருசாக பாதிக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, இது வந்து ஒரு ஆக்சுவலி நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கே அது ஒரு பெரிய இதுவாக இருக்கும். அண்ட் பராக் அக்ரவால்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கும், பிகாஸ் அவர் தான் இவரை வந்து இன்வைட் பண்ணி அப்போது அந்த சம்திங் அந்த பங்கு வாங்கும்போது அவர் ஒன் ஆஃப் தி போர்டு மெம்பராக உள்ளே கூப்பிட்டாங்க. பயங்கரமாக ஒரு ட்வீட்லாம் பண்ணியிருந்தார், வெல்கம் ஆன் போர்டு அப்படிங்கிற மாதிரி ட்வீட் பண்ணியிருந்தார் பராக் அக்ரவால். அவருக்கே ஒரு ரிப்பீட் வந்து ஆப்பு வச்சது தான் காமெடியான விஷயம். ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா, அவர் அந்த இதை போர்டு மெம்பரான ஆளுன்னு சொன்னார்ல, அப்போவே 2 பேருக்கு முட்டிக்கிச்சு. ஓகே கருத்து வேறுபாடு. அப்போ நிறைய ஐடியா கொடுத்துருக்காரு பராக், இந்த பாட்ஸ் பற்றி நிறைய ஐடியா கொடுத்துருக்காரு. அதனாலே உள்ளே வரலன்ட்டார். இப்போ நீங்கள் உள்ளே உட்காந்துருக்கவங்கெல்லாம் வேறு மாதிரி தெரியுது எனக்கு, நீங்கள்லாம் ஒழுங்காக இல்லைன்னு அப்போவே ஒரு மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இவர் உள்ளே வந்தார்னா வெளியே போவார்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, பட் டக்குன்னு உள்ளே வந்து தூக்கிட்டார். ஆமாம். அண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இவரை தூக்குனது கூட எக்ஸ்பெக்டட் தான். ஏன்னா அவர் வந்து கைப்பற்ற போகிறார் அப்படிங்கும் போதே இது எக்ஸ்பெக்டட் தான். மற்ற சிலரை வந்து பண்ணது தான் இன்னும் அன்எக்ஸ்பெக்டடாக இருக்குது டோட்டலாக. ஆமாம், அந்த விஜயா கட்டேன்றவர் லீகல் அண்ட் பாலிசி அதோட ஹெட்டு, அண்ட் சீஃப் ஃபினான்ஷியல் ஆஃபீஸர் எல்லாரும் டக் தூக்கிட்டார். ஆமாம், எனக்கு முதல்வன் படத்தில் வரும்ல அந்த ட்வீட் வந்துட்டு இருக்கு இப்போ. அப்படியா? நம்ம இல்லை, ஐ மீன் நார்த் இந்தியா பக்கம் ஹிந்தி இந்த முதல்வன் நாயக்கன் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதை ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. வச்சுக்க எல்லாரும் சஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான சீக்வன்ஸை வந்து ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, பட் ஆஸ் வி ஸ்பீக் எலான் மஸ்க் என்ன போட்டிருக்காருன்னா, லெட் த குட் டைம்ஸ் ரோல்னு பார்க்கலாம். நேற்று நைட் இருந்து அங்கே பார்ட்டி போனான், வந்த உடனே அந்த ஆஃபீஸையே மாற்றிட்டாங்க, செட்டப் எல்லாம் மாற்றிட்டாங்க, ரிலாக்ஸாக ஒரு டீ பார்ட்டி நடந்திருக்கு. ஓகே, அந்த மாதிரி நிறையா கேலப்பிங்காக போயிட்டுருக்கு. பட் இது எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. இன்னொரு விஷயம், ப்ளூ டிக், இந்த தேவையெல்லாம் ப்ளூ டிக்லாம் வந்து எடுத்துகிட்டு எல்லாருக்கும் ப்ளூ டிக் கொடுக்க போகிறாரு போல இருக்குது. தெரில எது அஃபிஷியல் எது அன்அஃபிஷியல்னு தெரில, நிறையா வருது, அது எது நடக்கும்னு தெரில. அண்ட் எல்லாருனாலே எக்ஸ்பெக்ட் தான், அன்எக்ஸ்பெக்டட் தான். அவர் என்ன பண்ணுவார், எப்படி அவர் வந்து திடீர்னு இது மேக் த ரூல்ஸ் பிரேக் த ரூல்ஸ் அவரே பண்ணுவார், அது நிறைய விஷயங்களில் பார்க்கலாம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு என்னது ஈகோவில் தான் வாங்கியிருப்பார்ல, ஏன்னா அப்படி தான் நினைக்கிறேன். இல்லை, அதனால தான் அவர் தெளிவாக ஒரு 3 பக்கத்துக்கு எழுதி போட்டிருக்காரு. ஆமாம், இது வந்து நான் வந்து காசுக்காக பண்ணலை, வேறு எந்த இதுக்காகவும் இல்லை, இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து எல்லாரும் அவங்க கருத்துக்களை ஒரு ஹெல்த்தி மேனரில் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணியிருக்கேங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அண்ட் நிறைய பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டிஸ், அங்கே இருக்க செலிப்ரிட்டிஸ் பெரிய ஆளுங்களே வந்து ரீட்வீட் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் இதை வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க ஓகே, ஆனால் அதிக விலை கொடுத்து வாங்கிட்டீங்க, எக்ஸ்பெக்டை விட அதிகமாக விலை கொடுத்துட்டீங்க. $40 billion. ஆமாம், $44 billion. $45 billion. அண்ட் இதுக்கு வந்து நீங்கள் டெஸ்லாவோட இதை ரேட்ஸ் ஏற்றிட்டீங்க, ஷேர் ரேட்ஸ் ஏற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அவர் இது பண்ணி போட்டிருக்காங்க. அதுக்கும் அவர் வந்து தேங்க்யூ அப்படின்னு எல்லாருக்கும் ரீட்வீட் பண்ணியிருக்காரு.
ஸோ அதான் ரொம்ப மிக்ஸ்டான ஒரு எமோஷன்ஸ் தான் போயிட்டுருக்கு இதை சுற்றி. ஆமாம், ஆனால் எனக்கு தெரிஞ்சு பெருசாக ரிஃப்ளெக்ட் ஆகும். நான் எதிர்பார்க்குறது கண்டிப்பாக இந்த பாட்ஸை தூக்கிடுவார். பாட்ஸை தூக்குனாருன்னா ஆர்டிஃபிஷியலாக எந்த ஒரு ட்ரெண்டையும் கொண்டு வர முடியாது. ஆஸ் இட் இஸ் நார்மலாக நியூஸில் பார்க்குற மாதிரி எது இருக்கோ அது மட்டும்தான் ரிஃப்ளெக்ட் ஆகும் ட்விட்டர் பக்கத்தில். திடீர்னு நம்ம காசு கொடுத்து ஒரு விஷயத்தை ட்ரெண்டிங் ஆக்க முடியும்னா முடியாது. ஸோ பாட்ஸில் இது நம்மளால் எப்படி சொல்லுவாங்கன்னா, பாக்ஸ் ஆஃபீஸில் நீங்கள்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, தேவையில்லாமல் ஒன்று க்ரியேட் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே ரிஃப்ளெக்ட் ஆகும் ட்விட்டரை பொறுத்த வரைக்கும். பார்க்கலாம், நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பொறுத்து தான் பார்க்கணும். ஆமாம். அண்டு இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செலிப்ரிட்டி வந்து இப்போ ட்விட்டர்லேயும் வந்து கண்டென்ட் க்ரியேட்டர்ஸ்க்கு நீங்கள் வந்து மானிட்டைசேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. டெஃபினெட்லின்னு அப்படின்னு ரிப்ளை பண்ணியிருக்காரு. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ட்விட்டரில் வர கண்டென்ட் பற்றி? அதான் இப்போ நிறையா மாறிடுச்சு. நான் என்ன சொன்னேன், அகர்வால் கரெக்டாக தானே ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாரு, பராக் அகர்வால். அவர் வந்ததுக்கப்புறம் நிறையா மாற்றினார் கமர்ஷியலாக கிரியேட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. இப்போ 2-3 வீக்ஸாக லாஸ்ட் 1 மந்த்தாக வீடியோ கண்டென்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் தராங்க. வீடியோ கண்டென்ட்ஸ்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காத ஒரே சோஷியல் பிளாட்ஃபார்ம் வந்து ட்விட்டராக தான் இருந்துச்சு. கரெக்டாக ட்வீட் பண்ணலாம், நியூஸ் மாதிரி சொல்லலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. அவங்களும் அந்த ப்ரொஃபஷன்லேருந்து கொஞ்சம் இறங்கி ரொம்ப கமர்ஷியலாக இறங்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன் இனிமேல். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னங்க யூடியூப் ஓகே, இன்ஸ்டா ஓகே, எஃபி ஓகே, ட்விட்டருமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எலான் அதெல்லாம் தடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அகெயின் ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னால் ட்விட்டர் பேஜ் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி ப்ரொஃபஷனலாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா, அப்படி தான் இருக்கும். அது நல்லது தான். ஏன்னா எல்லோரும் கமர்ஷியலாக வந்துட்டால் நல்லாவே இருக்காதுல்ல. ஆமாம். அண்ட் இதோட ஃபேஸே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இத்தனை நாள் ட்விட்டருங்கும் போது. ஆமாம். ஸோ இப்போ அதுவும் மாறிடுச்சுன்னா அது எப்படி இருக்கும்? திரும்ப எல்லாரும் ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டாங்கன்னா எங்கள் பக்கம் திரும்பினாலும் ஷார்ட்ஸ் ரீலாக இருந்தால் கடுப்பாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ப்ரொஃபஷனலிசமாக மாற்ற போகிறார்களான்னு நினைக்கிறேன். அப்படி வரும் பட்சத்தில் நல்லது தான். ஓகே, பார்க்கலாம் அது மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பட் ஜாலியாக இருக்கும், நிறையா கண்டென்ட் கிடைக்கும் நமக்கு. டெய்லி ஏதாவது ஒன்று அறிவிப்பு வந்துகிட்டே இருக்கும். பொறுத்து பார்க்கலாம். சரி, வியூஸ்ட்டு கேட்போம். இப்படி எல்லாம் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டார், ஒரு வழி இல்லை. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். பை.